ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 2வது ஆடி வெள்ளி. நான் சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, யூஸ்வலி நான் எப்போவுமே ஈவினிங் தான் சாமி கும்பிடுவேன். காலையில் சம்டைம்ஸ் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேன், இல்லைன்னா எனக்கு வேறு வேலை வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். அதனாலேயே நான் வந்து ஈவினிங்னா நிம்மதியாக பொறுமையாக சாமி கும்பிட்டுடலான்ட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் பண்ணியிருந்தேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நான் கேபேஜ் பக்கோடா மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருந்துச்சு. கூடவே ஒரு ஸ்ட்ராங்கான டீ குடிச்சிட்டு என்னோடய டே எண்ட் பண்ணிவிட்டேன். உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு ஃப்ரைடேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.